அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நிலாமுற்றத்தின் சார்பாக வணக்கம். நாம் இன்னைக்கு உசட்டேரி அப்படின்ற ஒரு ஏரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாட்டினுடைய பகுதியில் அமைந்துள்ள ஒரு ஏரி தான் இது. இந்த ஏரியை பற்றி பார்த்தீங்கன்னா, நாட்குறிப்பு நாயகன் திரு ஆனந்தரங்கம் பிள்ளை 18ஆம் நூற்றாண்டில் நாட்குறிப்பில் பல இடங்களில் இந்த ஏரியை பற்றி நிறையா குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஏரி பார்த்திங்கன்னா மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு ஏரின்னு சொல்லலாம். இந்த ஊசட்டேரியை பற்றி சோழ மன்னன் பார்த்திங்கன்னா கோப்பெருச்சிங்கன் இந்த ஏரிக்கு மதுகுகளும் கால்வாய்களும் கட்டியிருக்கன்னு சொல்லிட்டு திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் பகிர்ந்திருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்ட தெலுங்கு மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒழுகரிக்கு இந்த ஏரியை பார்த்ததாகவும் அந்த கல்வெட்டில் இருக்கிறதாக வரலாற்று சான்றுகள்லாம் சொல்லுது. இந்த ஏரியின் வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்தாயர் பாளையத்தில் நீர் ஆதாரத்தை கண்டுபிடிக்க உதவியாக இருந்த தாசி அவங்க பேர் ஆகி, அவங்களோட பேரில் நினைவு மண்டபம் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்குது. அவங்க தங்கை ஒல்லியாக இருந்தாங்க, அதனால் ஊசி என்று அவங்கள எல்லாருமே கூப்பிட்டாங்க. அவங்க தான் இந்த முத்தாயர் பாளையத்தில் இந்த பாழடைந்த ஏரியை சீர்படுத்தி பண்ணாங்க. மக்களும் கூட அவங்கள சேர்ந்து அந்த ஏரியை சரிப்படுத்தினாங்க. அதனால தான் அவங்களோட நினைவாக இந்த ஏரியை ஊசிட்ட ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரிக்கு வருஷம் நிறையா பறவைகள் பல நாட்டிலேருந்து இங்கே வருது. அதனால் இந்த ஏரியை 2008ஆம் ஆண்டில் புதுச்சேரி அரசு பறவைகள் சரணாலயமாக அறிவித்தாங்க.